ඔබ ඇදහිලිවන්තයෙක් නම් நீங்கள் விசுவாசியா ඔබ இருந்தால், ක්‍රිස්තියානි කෙනෙක් நீங்கள் ஒரு கிறிஸ்தவனா இருந்தால், මූලධර්ම තුනක් තුල ඔබ ගොඩනගෙන්න ඕනේ. நீங்கள் 3 கோட்பாடுகளை கட்டியெழுப்பப்பட வேண்டும். ආලේපය නැමැති මූලධර්මය තුල, அபிஷேகம் என்னும் மூலாதாரம், අනුග්‍රහය නැමැති මූලධර්මය තුල, கிருபை என்கிறதான கோட்பாடு, ආධිපත්‍ය නැමැති මූලධර්මය තුල. அதிகாரம் என்கிறதான கோட்பாடு. අද ඇදහිලිවන්තයන් රාශියක් සුවය හොයනවා. ක්‍රිස්තුස් වහන්සේ පිළිඅරන් ඉවරයි. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், නමුත් සුවය හොයනවා. ஆனால் சுகத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். මේ බබෙක් වෙන්න එපා. இது குழந்தையாக வேண்டாம். යේසුස් වහන්සේත් ඒකම තමයි Yes, කිව්වේ. இயேசுவும் அதைத்தான் சொன்னார். සුවය පුංචි ළමයින්ගේ ආහාරය. சுகம் என்பது குழந்தைகளுக்கான ஆகாரம். Healing is the children's bread. ඇදහිලිවන්තයා ආලේපය තුල කඩාගෙන යෑමක් තියෙන ඇදහිලිවන්තයා. விசுவாசிக்கு அபிஷேகத்திலே முன்னோக்கி செல்கிறதான காரியம் இருக்கிறது. ජයග්‍රහණයෙන් ජයග්‍රහණය. வெற்றியிலிருந்து வெற்றிக்கு. මෙන්න ඔබගේ සාක්ෂි. இது உங்களுடைய சாட்சி. ආලේපය කියන්නේ ශුද්ධාත්මන් වහන්සේගෙන් ලැබිච්ච ඒ බලය. அபிஷேகம் என்பது பரிசுத்தாவினை பெற்றுக்கொண்ட வல்லமை. ඒ තුල දිනපතා ඔබ ගොඩනගෙන්න ඕන. ஒவ்வொரு நாளும் அதிலே நீங்கள் கட்டியெழுப்பப்பட ඒ வேண்டும். බලයට ඉන්ධන ලැබෙන්නේ කොහෙන්ද? அந்த வல்லமைக்கு எங்கே வலுவூட்டப்படுகிறது? දේව වචනේ. தேவ வார்த்தை கூடாக. වචනය තුල නැති ඇදහිලිවන්තයෙක් නෙමෙයි. வார்த்தையில் இல்லாத விசுவாசி அல்ல. දිනපතා වචනය තුල ඔබ ඉන්න ඕනේ. ඔබට තේරෙයි ඔබට විස්තර කරන්න බැරි බලයක්, මානසික ශක්තියක්, ආත්මික ශක්තියක්, ප්‍රාණයේ ශක්තියක් ඔබ තුලින් ගලාගෙන යනවා. ඕක තමයි ආලේපය. ஆகவே அபிஷேகம் என்பது அந்த ஆவிக்குரிய மன ரீதியாக எல்லா விதத்திலும் அது கிரியை செய்யும். அதுதான் அபிஷேகம். දෙවෙනි දේ ආධිපත්‍ය. இரண்டாவது அதிகாரம். ඔබ ආධිපත්‍ය තුල ඔබ ගොඩනගෙන්න ඕනේ. அதிகாரத்தில் நீங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். ආධිපත්‍ය තුල ගොඩනගෙන්නේ அதிகாரத்திலே கட்டியெழுப்பப்படுவதற்கு ආයිත් නැවතත් ඔබට කියනවා. மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், මේ වචනය තුල ගොඩනගෙනකොට வார்த்தையிலே கட்டியெழுப்பப்பட வேண்டும். වචනය දන්නේ නැති කෙනෙක්ට ආධිපත්‍යයක් තේරෙන්නේ නැහැ. ඔබ ඇදහිලිවන්තයෙක් නම් நீங்கள் விசுவாசியா இருந்தால் ආධිපත්‍ය තුල ගොඩනැගිලා அதிகாரத்திலே கட்டியெழுப்பப்பட்டு කන්දට කතා කරන්න ඔබ ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න. மலையை பார்த்து பேசுவதற்கு அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். නමුත් ජේසුස් කිව්වේ නෑ ආධිපත්‍යෙන් කන්දට කතා කරන්න කියලා. උන්වහන්සේ කිව්වේ ඇදහිල්ල නැමැති පුංචි බීජයක් තිබ්බොත් ඔබ කන්දට කතා කරනවා. ඒ කියන්නේ ආධිපත්‍ය ඇදහිල්ලයි කියන්නේ දෙකම එකයි. அதிகாரத்தில் அல்ல, இயேசு சொன்னார் விசுவாசத்திலே கடுகுவதை போல விசுவாசத்திலே பேசும்படி. ஆகவே அதிகாரமும் விசுவாசமும் ஒன்றாய் இருக்கிறது. ඔබගේ ඇදහිල්ල ස්ථානගත වෙනකොට ඒක ආධිපත්‍ය බවට පරිවර්තන වෙනවා. உங்களுடைய விசுவாசம் சரியான ஸ்தலத்துக்கு போகும்போது அது அதிகாரமாக மாற்றம் அடைகிறது. காணக்கூடியவர் මේ ආධිපත්‍ය තුල ඔබ ගොඩනගෙනකොට அதிகாரத்தில் நீங்கள் கட்டியெழுப்பப்படும் போது ඔබට හැකියාව තිබෙනවා ප්‍රශ්නයකට විරුද්ධව නැගිටින්න. ஒரு பிரச்சனைக்கு விரோதமா எழும்புவதற்கான அதிகாரம் இருக்கிறது உங்களுக்கு. අද ඒ ආධිපත්‍ය අපිට පේන්නේ නැහැ කිතුනවා තුල. கிறிஸ்துவருக்குள்ள இந்த அதிகாரம் காணப்படுவதில்லை இன்று. කිතුනවා බොහෝ විට දෙවියන් වහන්සේ මත යැපෙන කෙනෙක් බවට පත් වෙලා තියෙනවා. கிறிஸ்தவர்கள் அநேக நேரம் தேவனிலே சார்ந்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ඔබට තේරෙන්නේ නැති වෙන්න පුළුවන් මොහොතකට මං කියපු දේද. நான் சொன்ன காரியம் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம் ஒரு මේ தருணத்துக்கு. ප්‍රොෆෙට් කියන්නේ දෙවියන් වහන්සේ මත යැපෙන්න එපා කියලාද? தேவனிலே சார்ந்திருக்க வேண்டாம் என்று ப்ராஃபட் சொல்லுகிறார். ආධිපත්‍ය කියලා කියන්නේ அதிகாரம் என்று சொல்வது දෙවියන් වහන්සේ මත යැපුණ නිසා ඔබට ලැබිච්ච දෙයක්. தேவனிலே சார்ந்தது நிமித்தமாக கிடைத்த ஒரு காரியம். ஹalleluya. Hallelujah. That's right. You get authority because you depended on God, but now that you got authority, don't depend on God. Say to the mountain, get out. ඔබට ආධිපත්‍ය ලැබිලා තියෙන දෙවියන් වහන්සේ මත යපුණ නිසා දැන් ආධිපත්‍ය ලැබිලා තියෙන ඒ නිසා කන්දර කතා කරලා කියන්නේ ඉවත් වෙන්න කියලා. உங்களுக்கு அதிகாரம் கிடைத்தது தேவனிலே சார்ந்திருக்கிறபடியால் தான். தேவனிலே சார்ந்திருக்கிறபடியால் உங்களுக்கு அதிகாரம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது மலையை பார்த்து பேர்ந்து போ என்று சொல்லுங்கள். ஹalleluya. ඔබට වැටහෙනවද මේ? நான் சொல்ற காரியம் விளங்குதா? තුන්වෙනි මූලධර්මය மூன்றாவது காரணி අනුග්‍රහය තුල ඔබ ගොඩනැගෙන්නේ. கிருபையில் நீங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். මම මේ ඇදහිලිවන්තයන්ට කතා කරන්නේ. நான் விசுவாசிகளுக்கு பேசுகிறேன். අනුග්‍රහය තුල ඔබ ගොඩනැගෙන්නේ. கிருபையிலே கட்டியெழுப்பப்பட வேண்டும். Grace in the soul. අනුග්‍රහය ඔබගේ ප්‍රාණයට කාවදිනකන් ඔබ අනුග්‍රහය තුල ගොඩනැගෙන්න. உங்களுடைய ஆத்துமாவிலே கிருபை வரும் வரை நீங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். ඔබගේ කිතුණු ජීවිතය உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ඉදිරියට තල්ලු කරන්නේ முன்னோக்கி தள்ளுவதற்கு ආලේපෙන්, அபிஷேகம், ආධිපත්‍ය, அதிகாரம், සහ අනුග්‍රහය. அதே போல கிருபை. පවුල් තුමා රෝම 5:17 කියනවා ரோமர் 5:15 சொல்லுகிறார் பரிபூர்ணமான கிருபை. බහුල ලෙස ඔබට ලබා ගන්න පුළුවන්. கிருபையின் பரிபூர்ணம். දැන් ඔබ හදාන්නේ මුදල් හොයන්න. நீங்கள் நினைப்பது பணத்தை சம்பாதிக்க. මගේ රහස ඒක නෙමෙයි. என்னுடைய ரகசியம் அது அல்ல. දෙවියන් වහන්සේ දන්නවා මම මේ කියන්න යන දේ ඇත්ත කියන එක. தேவன் அறிந்திருக்க நான் சொல்வது உண்மை என்று. මම පුංචි කාලේ ඉඳලා කවදාකවත් මුදල් හොයපු කෙනෙක් නෙමෙයි. நான் சிறு வயதிலிருந்து ஒரு நாளும் பணம் தேடி அலைந்த ஒரு நபர் அல்ல. මම දන්නවා මුදල් පිටිපස්සේ තිබෙන රහස මොකද්ද? ඒ අනුග්‍රහය. ஆகவே அந்த பணத்துக்கு பின்பு இருக்கிற ரகசியம் என்னன்னு தெரியும், அதுதான் கிருபை. ඔබට අවශ්‍ය අනුග්‍රහය. உங்களுக்கு அவசியம் கிருபை. මරිය මෞතුමියට ලැබුණේ අනුග්‍රහය. மரியாதை கிடைத்தது கிருபை, විපුල ප්‍රසාදය. பெரிதான ஒரு தயவு. මම අනිත් ගෝලයන්ට වඩා මම ගොඩාක් දේවල් කරා. මම නෙමෙයි කරේ අනුග්‍රහය. ඒක තමයි පාවුල් තුමාගේ සාක්ෂිය. அதுதான் பவுலுடைய சாட்சி. කාටද දෙවිදුන් අනුග්‍රහය දෙන්නේ? யாருக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார்?
වචනයට යටත් වෙන මනුස්ස. வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள். නැවතත් මම මේතනට තමයි එන්නේ. மீண்டும் நான் இந்த இடத்துக்கு வருகிறேன். මේක කියෝන එකාට නෙමෙයි අනුග්‍රහය දෙන්නේ. இதை வாசிப்பவர்களுக்கு கிருபை கிடைக்கிறது. මේ වචනයට යටත් වෙන මනුස්සයට අනුග්‍රහය. இந்த வார்த்தைக்கு கீழ் அடங்குறவனுக்கு தான் கிருபை கிடைக்கிறது. ஹalleluya. இருக்கிறது. මෙතන තියෙනවා නම් දසෙන් කොටස දීපල්ලා කියලා. இதிலே தசமபாகம் கொடுங்கள் என்று சொல்லப்படும் අපි යටත් වෙනවා ඒක. அதற்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். මෙතන තියෙනවා නම් ඔබ clothe yourself with humility යටත්කමින් ඔබ ආභරණ පැලඳ ගන්න කියලා අපි ඒකට යටත් වෙනවා. தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுமாறு அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ප්‍රශ්න කර කර ඉන්නේ. මෙන්න දීලිවන්තයන්ට මම දෙන පණිවිඩය. இதோ விசுவாசிகள் நான் கொடுக்கிறதான செய்தி. Hallelujah. ஹalleluya.